sections are there, I think so. அப்படிங்களா மாதாஜி? இந்த ஆமா. ஒரு Meeting has started, please. ஹரே கிருஷ்ணா. அப்படின்னு போட்டிருக்காங்க. Meeting அப்படியா? has started, please join. Hare Krishna. ஓ, ஆமா மாதாஜி 5 மணில இருந்து அங்க ஏதோ ஜாயின் பண்ண ஆமா சொல்லி ஆமா ஆமா. போட்டாங்க. Birthday of, on the auspicious occasion of birthday of ISKCON Mangalore President, His Grace Sri Namnesha Das, our spiritual guru. There will be a live telecast from Sri Sri Radha Govindan at 5 p.m. on Saturday. We are blessed to be delighted. Guru Mata Srimati Durla cooking class. ஓகே. அப்போ இன்ட்ரோடக்ஷன் கொடுங்க மாதாஜி, அதை முடிச்சிட்டு பிரம்ம போய். அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரி போல். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா இதுதான் நம்ம வந்துட்டு ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ். நம்ம வந்து டீச்சர்ஸ் ஆஃப் கப்பல் நல்லபடியாக பகவானோட அனுகிரகத்துல நம்ம முடிச்சாச்சு. இன்னைக்கு நம்ம வந்துட்டு லைட் ஆஃப் தி பகவதா இந்த ஸ்மால் புக் பிரபாத்தாவோட சின்ன சின்ன புக்ல இது நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? இன்னைக்கு நம்ம ஒரு சின்னதாக ஒரு 10 மினிட்ஸ் இன்ட்ரடக்ஷன் நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் வீக்லேருந்து நல்லபடியாக நம்ம கண்டினியூ பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சஹன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதா. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यतदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा. ஓகே, நம்ம வந்து லைட் ஆஃப் பாகவதா பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா பிரபுபாதா எழுதின ஒரு குட்டி புக். ஆனால் இது ரொம்ப என்ன சொல்றது அப்படின்னா பிரபுபாதா வந்து விருந்தாவன்ல இந்தியாவில் இருந்து நிறைய பிரயத்தனம் பண்ணாங்க. கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக. அவங்களோட லைஃப் ஹிஸ்ட்ரி நம்ம பிரபுபாதா லீலாமிர்தத்துலேயும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? அவங்க எவ்வளோலாம் வந்துட்டு அதுக்காக மெனக்கெட்டாங்க அப்படின்ட்டு நிறைய லெட்டர்ஸ் கவர்மெண்ட்டுக்கு. அது வந்து அதோட இம்பார்ட்டன்ஸ், அதாவது பிரிட்டிஷ்கிட்டேருந்து வாங்குற அந்த ஃப்ரீடம் அது ஒரு பக்கம் இருந்தாலும் முக்கியமாக ஒரு விஷயம் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டியது என்னன்னா கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ். அந்த கிருஷ்ண உணர்வு அப்படின்றது எல்லாருக்கும் நல்லபடியாக போய் சேர்ந்தது அப்படின்னாலே அந்த ஒரு அந்த பேசிக்காக அந்த ஒரு தாட் ப்ராசஸ் அதுவே வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ அப்போ அந்த தேவையில்லாத சங்கடங்கள் எதுவுமே வராது. எல்லாருமே தன்னோட அந்த ஒரிஜினல் பொசிஷன் என்ன, கடமைகள் என்ன அப்படின்றதெல்லாம் நல்லபடியாக தெரியும். அந்த சொசைட்டி வந்து ரொம்ப அமைதியானதா இருக்கும். அதனால வந்துட்டு அதை வந்து நல்லபடியா நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத. ஈவன் அவங்க வந்து அவங்களோட குரு அவங்களும் அவங்களுக்கு வந்து டிக்டேட் பண்ணாங்க இல்லையா? நீங்க வந்து அப்ராட்ல எல்லாம் போயிட்டு நல்லபடியா சைத்தன்ய மகாபிரபுவோட டீச்சிங்ஸ்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னப்ப பிரபுபாதா கேட்டது அதுதான். இப்ப இருக்கிற கண்டிஷன்ல நம்மளே இன்னும் வந்து பிரிட்டிஷோட கண்ட்ரோல்ல இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளோட இந்த கல்ச்சரை எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஏத்துப்பாங்களா? இப்ப இது நம்ம செய்யணுமா அப்படின்னு கேட்டப்ப இது வந்து ஏன்னா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் பரோ தர்மா இல்லையா? சனாதன தர்மம் எல்லாருக்கும் ஏற்புடையது, எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஆக்ஷி என்னைக்கு வேணாலும் மாறும்
இன்னைக்கு ஒரு ஆட்சி இருக்கும், நாளைக்கு ஒன்று இருக்கும் இல்லையா? அதெல்லாம் வந்துட்டு உலகத்துல என்ன மாற்றங்கள் வேணாலும் வரலாம். ஆனா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், அந்த கிருஷ்ண பக்தி, அது நம்மளோட பரவதர்மம். அதுல என்னைக்குமே நம்ம வந்துட்டு ஸ்திரமா இருக்கணும். அதனால போய் ப்ரீச் பண்ணணும் அப்படின்றத அவங்க குரு அவங்களுக்கு சொன்னாங்க. அத அவங்க நல்லபடியா அவங்க வந்து எடுத்துக்கிட்டு தான் என்ன பண்ணாங்க அவங்க, நல்லபடியா இன்னைக்கு உலகம் ஃபுல்லா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. பரவதர்மம். அதனால தான் நம்மளும் இன்னைக்கு எல்லாரும் லேர்ன் பண்றோம், ஃபாலோ பண்றோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இதுக்கு நடுவில் என்ன ஆச்சு அப்படின்னா, பிரபுபாதா வந்து நிறைய இந்தியாவில் தான் நிறைய வந்து பிரயத்தனம் பண்ணிட்டே இருந்தாங்க, எப்படியாவது எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பண்ணும்போது ஒரு வாய்ப்பு என்ன கிடைச்சது அப்படின்னா, இந்த ஈஸ்ட் ஏஷியாவில் ஜப்பான்ல ஒரு கான்ஃபரன்ஸ் வச்சாங்க. ஓகேவா? அந்த கான்ஃபரன்ஸ்ல நம்ம இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அது வந்து கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்போ வந்து பிரபுபாதாக்கு அதில் ஒரு பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. ஓகேவா? அதை வந்து நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனாலும் அதை பிரபுபாத் வந்து ரொம்ப நல்லபடியா யூட்டிலைஸ் பண்ணி அதன் மூலியமா எல்லாருக்கும் இந்த பரவ தர்மத்தை கொடுக்கணும்னு விருப்பப்பட்டாங்க. ஸோ அந்த மாதிரி என்னன்னா நிறைய அவங்க வந்து அதுக்கு பிரயத்தனம் பண்ணாங்க. ஏன்னா ஈஸ்ட் ஏஷியா அப்படின்னும் போது ஜப்பான் அங்க உள்ள கண்ட்ரீஸ்லாம். ஸோ அப்ப வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, பாகவதத்தை முழுமையா கொண்டு போய் சேர்க்கணும். ஆனா ஒரு ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங்ல 18,000 வேர்சஸ் உள்ள பாகவதத்தை கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்றது அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் இல்லை இல்லையா? பாகவதம் நிறைய நாள் நம்ம படிக்கணும், வாசிக்கணும், ஒரு ஒரு வேர்சஸா பார்க்கணும் அப்படின்னா. அப்ப என்ன வந்துட்டு நம்ம வந்து கொண்டு போய் அவங்களுக்குலாம் கொடுத்தா அது வந்து ரொம்ப அவங்கள ஈர்க்கும் அப்படின்றத, அது ரொம்ப முக்கியம். டீச்சிங்ல, ப்ரீச்சிங்ல வந்துட்டு அந்த ஆடியன்ஸ் அவங்களோட அந்த நேச்சர், அவங்களோட அந்த இன்ட்ரெஸ்ட் அதை தெரிஞ்சுக்கிட்டு, அப்போ அதை வந்து நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா, நம்ம சொல்ல வந்து அந்த பிலாசபி வந்து நல்லபடியா போய் சேரும். அந்த வகையில பிரபுபாதா என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, எப்பயுமே அவங்களாம் வந்து கொஞ்சம் நேச்சரை ரொம்ப விரும்புவாங்க, ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ்ல உள்ள மக்கள். அதனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, பாகவதத்துல இருந்து ஒரு 10th கேண்டோல ஒரு சாப்டர் வந்து அவங்க வந்து செலக்ட் பண்ணாங்க. சரியா? அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 20th சாப்டர். பாகவதத்துல 20th சாப்டர் பார்த்தோம்னா, அதுல வந்து விருந்தாவனத்தோட ஆட்டம் சீசன் பத்தி அதாவது டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? அதை வந்துட்டு பிரபுபாதா வந்து, ஏன்னா அது வந்து அந்த நேச்சர் ரிலேட்டடா வரும். அந்த நேச்சர் ரிலேட்டடோட அந்த பிலாசபி, நம்மளோட அந்த பிலாசபி அதுல சேர்ந்து வரும்போது, அந்த நேச்சரை விருப்பப்படுற அந்த ஈஸ்ட் ஏஷியா மக்களுக்கு அது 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 ரொம்ப ஈர்ப்புடையதா இருக்கும். அப்ப அந்த பிலாசபி அவங்க வந்து ஏத்துக்கக்கூடியதா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஒரு ரொம்ப எவ்வளவு, அதாவது ஏதோ ஒரு வாய்ப்புன்னு கிடைச்சது. சரி, ஓகே, நம்ம ஏதோ ஒன்று போய் நம்ம போய் அங்கே போய் ப்ரெசென்ட் பண்ண அப்படி இல்லை. ஒரு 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 விஷயத்தையும் பிரபுபாதா என்ன பண்ணாங்கன்னா, அதை அந்த இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு இந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம ரொம்ப நல்லா கொண்டு வரணும் அப்படின்றதுல அவங்களோட அந்த மெனக்கெடல், அந்த என்டீவர், அந்த விருப்பம், அதுவும் அந்த ஆடியன்ஸ் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லணும். இதெல்லாம் தான் நம்ம வந்துட்டு லேர்ன் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து பிரபுபாதாட்டின்னு லேர்ன் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணணும், கிருஷ்ணா கான்சியஸ்னஸை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த பிரயத்தனம் இருக்கு இல்லையா, அந்த இன்வால்மெண்ட், அது ரொம்ப முக்கியம். அவங்க ஃபாலோ பண்ண அந்த ஸ்ட்ராட்டஜி, இதெல்லாம் வந்துட்டு நமக்கு வந்து என்னன்னா, நம்ம ப்ரீச் பண்றதுக்கு ரொம்பவே உத்வேகத்தை கொடுக்கும். ஓகேவா? ஸோ அந்த வகையில் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஆட்டம் சீசனை வந்துட்டு விருந்தாவனத்தோட ஆட்டம் சீசன் பத்தி டிஸ்கிரைப் பண்ண 10th கேண்டோல உள்ள 20th சாப்டரை இவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. அந்த சாப்டரை வச்சு அதுல என்னன்னா, நேச்சர் பியூட்டி வந்து விருந்தாவனத்தோட அந்த அழகு அதை வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா 10th கேண்டோ ஃபுல்லாவே கிருஷ்ணரோட அந்த பாஸ்ட் டென்ஸ் தான் பிரதானமா பார்க்குறோம் இல்லையா? 90 சாப்டர்ஸ் இருக்கு. 90லயும் கிருஷ்ணரோட பாஸ்ட் டென்ஸ் தான் பார்க்குறோம். அதுல இந்த விருந்தாவனம், அது அந்த தாமோட அழகு, அது அது அந்த நேச்சர், அதுல அந்த விஷயங்கள்ல உள்ள அந்த அழகை சொல்லும்போது அதுல பிலாசபி எப்படி அப்படின்னா, இப்ப நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் காட் ரியலைசேஷனுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், சூரியனை நம்ம உதாரணமா வச்சு நம்ம அது தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? சூரியனோட கதிர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்துட்டு பிரம்மன் ரியலைசேஷன். சூரியன் அந்த பிளானட் என்ன அப்படின்னா, அது வந்து பரமாத்மா ரியலைசேஷன். அதே சூரியனை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறது, அது பகவான் ரியலைசேஷன். அப்ப சூரியனை பத்தி நம்ம சொல்றோம், அதுலயே நம்ம என்ன பண்றோம், காட் ரியலைசேஷன் நம்ம கொடுக்குறோம் இல்லையா? இந்த மாதிரி பிரபுபாதா என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த நேச்சர், விருந்தாவனத்தோட நேச்சரை வச்சு அது வந்து அவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்குன்றனால அதை ஹைலைட் பண்ணி அதன் மூலியமா நம்மளோட இந்த பிலாசபியும் அவங்க கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைச்சு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. அப்ப இந்த மாதிரி நேச்சர்னால அதுக்கு என்ன தேவைப்படும், நல்ல பிக்சர் இருந்தா இன்னும் நல்லா இருக்கும் இல்லையா? அழகா இருக்கும், ஏற்புடையதா இருக்கும். ஸோ அதனால பிக்சரும் அதுக்கு வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்துட்டு அவங்க பிரயத்தனை பண்ணாங்க. இப்படி எல்லாமே பண்ணாங்க. பட் ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ஜப்பானுக்கு போறதுக்கு அவங்களுக்கு அந்த மணி அது வந்துட்டு
பத்தாம இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பாஸ்போர்ட்டுக்கு ரெடி பண்றதுக்கு அவங்களுக்கு சிரமமா இருந்ததுனால இவ்வளோ ஏற்பாடுகளையும் பண்ணிட்டு அது என்ன பண்ணல, அவங்க கடைசியில போக முடியாம போயிடுச்சு. அந்த கான்ஃபரன்ஸ்ல அவங்களால கலந்துக்க முடியாம போச்சு. சரியா? அது எவ்வளவு வேதனையா இருக்கும். இவ்வளோ தூரம் யோசிச்சு மெனக்கெட்டு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கடைசியில அது போய் சேர்க்க முடியலன்ட்டு வருத்தப்பட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் மறுபடியும் அது அது அந்த அந்த தோல்வியோட சரி இனிமே நம்ம எதுக்கு இதெல்லாம் மெனக்கெடணும் அப்படின்னு விடல. மறுபடியும் நிறைய பிரயத்தனம், மறுபடியும் நிறைய தோல்விகள். ஆனா கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி இன்னைக்கு என்னாச்சு, நல்லபடியா சக்சஸ்ஃபுல்லா இஷ்கான் வந்து இயங்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அதுதான். ஸோ அந்த வகையில அதை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, பிரபுபாத்த வந்து அவங்க வாழற வரைக்குமே இந்த லைட் ஆஃப் த பாகவத் அந்த கான்ஃபரன்ஸ்ல அவங்க வந்து சப்மிட் பண்ண விருப்பப்பட்டது. ஆனா இந்த புக் வந்து பப்ளிஷ் ஆகல. அப்புறம் பிரபுபாத்தா அவங்க பகவான் லோகத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் டிவோட்டிஸ் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதை வந்து நல்லபடியா புக்கா அவங்க வந்து கொடுத்தாங்க. அப்புறம் இதுக்கு அந்த பிக்சர்ஸும் வந்துட்டு ஜப்பான்ல உள்ள ஒரு டிவோட்டி அவங்க தான் வந்து வரைஞ்சாங்க. ஓகேவா? 48 பெயிண்டிங்ஸ் 1 இயர்ல அவங்க வந்து வரைஞ்சாங்க. அதை வந்துட்டு இல்லஸ்ட்ரேட் பண்ணி இப்போ அது வந்துட்டு இந்த நேச்சர் த்ரூ நேச்சர் நம்மளோட பிலாசபி இதுல வந்து இருக்கும். சரியா? அப்ப இந்தியா சைனா இதெல்லாமே கலந்து இதுல வந்துட்டு நல்லபடியா பிரபுபாத்தா வந்து கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம பாக்குறோம். சரியா? இதுதான் வந்துட்டு இந்த புக்கோட ஒரு இன்ட்ரடக்ஷன். இதை வந்து நம்ம இன்னும் வர வாரங்கள்ல நம்ம பார்க்க போறோம். அப்ப நம்ம ஒன்னும் நேச்சரோட சம்மந்தப்படுத்தி நம்மளோட பிலாசபி நம்ம பார்க்குறோம். பிரபுபாத்தை சப்மிட் பண்ண முடியாத ஒரு விஷயத்த இன்னைக்கு அவங்க இல்லாதப்போயும் நம்ம என்ன பண்றோம், அதாவது அவங்க பகவானோட தாம்ல இருக்காங்க, நம்ம என்ன பண்றோம், இதை நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை என்ஜாய் பண்ணணும், ரிலீஸ் பண்ணணும். அப்ப அது அவங்களுக்கு பரம சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஓகேவா? இதுல பார்த்தா நிறைய வந்துட்டு டெக்ஸ்ட் இருக்கு. ஒரு டெக்ஸ்ட்டும் நம்ம இனி வர வாரங்கள்ல நம்ம நல்லபடியா பார்க்கலாம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இதுல எத்தனை இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு நம்ம இன்ட்ரடக்ஷன் தான் பார்த்துருக்கோம் இல்லையா? இதுல வந்து 48 இருக்கு டெக்ஸ்ட். ஓகேவா? முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியா இதெல்லாம் நம்ம வர வாரங்கள பகவானோட அனுகிரகத்துல பார்க்கலாம். வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து பய வச்ச பதிதானம் பாவனே வைஷ்ணவ நம நம அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.